Hi friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கு நாங்கள் பெட்ரோ கனடாவுக்கு வந்திருக்கிறோம். இதான் பெட்ரோ கனடா. கார் வாஷ் பண்ண போகிறேன். இப்போ கார் வண்டி ஒரு மாதமாவது கார் வாஷ் பண்ண டஸ்ட்டாக இருக்குது, பக்ஸ் எல்லாம் இருக்குது. அதை கார் வாஷ் பண்ண போகிறேன். அந்த கார் வாஷை ரைத்ரூலாம் பண்ண போகிறேன். இதான் ரைத்ரூ. இதான் அந்த என்ட்ரன்ஸ். இப்படி அந்த என்ட்ரன்ஸால் வந்து இதுக்குள்ளே கார் போகணும். இல்லை 2 லைட் இருக்குது. ஒன்று ரெட் லைட் இருக்குது, மற்றது க்ரீன் லைட் இருக்குது. ரெட் லைட்னா நாங்கள் வெயிட் பண்ணணும், க்ரீன் லைட்னா போகலாம். இப்போ நாங்கள் போகலாம். காரை கொண்டு வந்து இல்லை தண்டவாளம் மாதிரி கொண்டு போகுது. இந்த தண்டவாளத்துக்குள்ளான ஒரு வீல் போகணும். அதில் கோ சிக்னல் வந்துட்டு ஒரு வீலை இந்த தண்டவாள வீலுக்குள்ள விட்டாச்சு. இனி காரை நியூட்ரல்ல விட்டா சரி. இந்த வீல் மூவ் பண்ணிக்கொண்டே இருக்குது. இதில் இந்த கார் போகுது. இந்த கார் உள்ளுக்கு போன உடனே வேறு ஒன்றும் உள்ளுக்கு போகாமல் ஒரு க்ளோஸ் பண்ணி இருக்கு. இந்த காரோட 2 சைட்லேயும் சென்சிட்டிவான ஒரு பிளாஸ்டிக் ப்ரஷ் இருக்குது. இந்த ப்ரஷ் அந்த காரோட பெயிண்டை டேமேஜ் ஆகாது. அதை மாதிரி மேற்பக்கமாயும் அந்த ப்ரஷ் மூவ் பண்ணும். முதல்ல ஒரு சோப் கொண்டு போடுறாங்க கழுவுறதுக்கு. கீழே ஒரு ஏர் ப்ளோவர் ஒன்று இருக்குது. அதனால் இந்த காற்றை காய பண்ண போகிறாங்க. அந்த என்ட்ரன்ஸுக்குள்ள கார்வே இந்த எக்ஸிட்டுகளான மொழியில் வரும். வைக்கும் வரை 10 நிமிஷம் தான் பாவிக்கலாம். $2.5 கனேடியன் இதில் பே பண்ணணும். இதில் கார்ட்லேயும் பே பண்ணலாம், கோயினையும் போடலாம்.
வைக்கும் பாவிச்ச பிறகு காரை பார்க்குறதுக்கு புது கார் போலவே இருக்குது. கார் வாஷ் முடிஞ்சு காருக்கு வைக்கும் பிடிச்சாச்சு. அடுத்தது காற்று நிரப்புறதும் இருக்கு. இப்போ நான் டயரை காத்தடிக்க போகிறேன். இந்த மாடலுக்கு ப்ரெஷர் 30 இருக்கணும். PSI காத்தடிக்கிறது